இந்த ஆண்டு 2வது பாதியில், அதாவது மே மாதத்திற்கு பின்னர் உலகம் முழுவதும் 5G சேவையானது அறிமுகப்படுத்தப்படுவதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக உள்ள சூழலில், தற்பொழுது 5G சேவையால் விமான சேவைகள் பாதிக்கும் அபாயம் உள்ளதாக அமெரிக்க விஞ்ஞானிகள் கருதுகின்றனர். 5G தொழில்நுட்ப சிக்னல்களால் விமானத்தின் ஆல்டிமீட்டர் போன்ற கருவிகள் பாதிக்கப்படலாம் எனவும், ஒருவேளை விமானம் இயங்கும் பொழுது இவை செயல் இழந்தால் விமான போக்குவரத்தே கேள்விக்குறியாக மாறிவிடும் என்றும் கூறுகின்றனர். 5G சேவை அமலுக்கு வந்ததும் விமானங்களை இயக்க முடியாமல் போனால் பல ஆயிரக்கணக்கான பயணிகளும் பயண திட்டங்களும் பாதிக்கப்படும் எனவும் அமெரிக்கன் ஏர்லைன்ஸ், டெல்டா ஏர்லைன்ஸ், யுனைடெட் ஏர்லைன்ஸ் உள்ளிட்ட விமான நிறுவன அதிகாரிகள் தங்கள் கருத்துக்களை முன்வைத்து உள்ளனர். குறைந்தபட்சம் ஏர்போர்ட்டை சுற்றியுள்ள வட்டாரங்களில் 5G தொழில்நுட்பத்தை அனுமதிக்க கூடாது என்றும் கோரிக்கை வைத்து உள்ளனர். இது எந்த அளவிற்கு உண்மை என்று யாருக்கும் தெரியாத சூழலில் 5G சேவையானது அதிவேக இணைய வசதியுடன் பல்வேறு வசதிகளை உள்ளடக்கியதாகவே உருவாக்கப்பட்டு உள்ளது. இதனை அமெரிக்காவின் வெரிசான், AT&T ஆகிய நிறுவனங்கள் இன்னும் ஓரிரு மாதங்களில் அறிமுகப்படுத்த உள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது. நீங்கள் 5G சேவையை பற்றி என்ன நினைக்கின்றீர்கள் என்பது குறித்த தங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யவும். நன்றி. Subscribe, like, comment, and share.